உலகளாவிய தமிழ் சொந்தங்களுக்கு அன்பு வணக்கம். மொழியை வளர்ப்போம், மொழியால் இணைவோம். இந்த வீடியோவில் பாவேந்தர் பாரதிதாசனின் அழகின் சிரிப்பு என்ற கவிதை தொகுப்புல இப்ப நம்ம பார்க்க போற தலைப்பு 6. கவிதையை கண்களை மூடி கேட்கும் போது ஆட்சியினுடைய காட்சிகள் நம்முடைய கண்களுக்கு அழகா விருந்தளிக்கும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். நீரற்ற ஆற்றுப்பாதை. இரு பக்கம் மண்மேடிட்டும் இடை ஆழ்ந்தும் நீளமான ஒரு பாதை கண்டேன். அந்த பாதையின் உள்ளிடத்தில் உரித்த நற்சாழம் பூவின் நறும்பொடி உதிர்ந்ததைப் போல் பெருமணல், அதன் மேலெல்லாம் கதிரொலி பெருக்கம் கண்டேன். வழிபோக்கு. மணல் சுடும் வழி செல்வோர்கள் இறங்கியும் ஏறியும் போய் அணைக்கரை மேட்டின் அண்டை அடர் மர நிழலில் நின்று தனலேறும் தம்கால் ஆட்சி சாலை கண் ஊரை காண்பார். அணிநிலம் நடுவில் ஆற்றுப்பாதை வானவில் போல் தோன்றும். வெள்ளம் வரும் முன். வெப்பத்தால் வெதும்புகின்ற வெளியெல்லாம் குளிர்காற்றொன்று தொப்பென்று குதிக்க அங்கே துளிரெல்லாம் சிலிர்க்க கண்டேன். எப்பக்கம் இருந்தோ கூட்டப் பறவைகள் இப்பக்கத்து குப்பத்து மரத்தில் வந்து குந்திய புதுமை கண்டேன். வெள்ளத்தின் தோற்றம். ஒலி ஒன்று கேட்டேன். ஓ ஓ புதுப்புணல், பெரிய வெள்ளம் சலசல என்று பாய்ந்து வர கண்டேன். தணல் நிறத்தின் நிலவொத்த நிறம் கலந்து நெடுவானின் சுடரும் வாங்கி பொழிந்தது. கோடையாட்சி மாற்றிற்று புரட்சி வெள்ளம். வெள்ளப்பாய்ச்சல். பெருஞ்சிங்கம் அறைய வீழும் யானை போல் பெருகி பாய்ந்து வரும் வெள்ளம் மோதலாலே மணற்கரை இடிந்து வீழும். மருங்கினில் இருந்த ஆளும் மல்லாந்து வீழும் ஆற்றில் பருந்து மேற் பறக்கும் நீரில் பட்டாவை சுழற்றும் வாளை. வெள்ளத்தின் வரவறிதல். கரையோர புலத்தில் மேயும் காலிகள் கடமை என்னும் தரையினிற் காதை ஊன்றி சரிசரி புது வெள்ளத்தின் திரைமோதும் ஒளிதான் என்று சிறுவர்கள் செங்கை காட்டி பெரியோரை கூவுகின்றார். பேச்சொன்றே ஒளியோ நீளம். வெள்ளத்தின் ஒளி அழகு. இருகரை ததும்பும் வெள்ள நெலுவினில் எரிய தங்க சரிவுகள், நுரையோ முத்து தடுக்குகள், சுழல் மீன் கொத்தி மரகத வீச்சு, நீரில் மிதக்கின்ற மரங்களின் மேல் ஒரு நாரை வெண்டாழம் பூ, உவப்புக்கோ உவமை இல்லை. வெள்ளம் என்னும் படைக்கு மரங்களின் வாழ்த்து. ஒரே வகை ஆடை பூண்ட பெரும்படை ஒழுங்காய் நின்று சரேலென பகைமேற் பாயும் தன்மை போல் ஆற்று வெள்ளம் ராவெல்லாம் நடத்தல் கண்ட இருகரை மரங்கள் தோல்வி வாரா வண்ணம் நெஞ்சால் வாழ்த்தி மலர் வீசும் கிளைத்தோல் நீட்டி. உழவர் முயற்சி. ஆற்று வெள்ளத்தை காண சிற்றூரார் அங்கு வந்தார். போற்றினார் புது வெள்ளத்தை புகன்றனர் வாழ்த்துரைகள். காற்றாக பறந்து சென்று கழனிகள் மடை திறந்து மாற்றினார் வாய்க்கால் மற்றும் வடிகாலை மறித்தார் நன்றே. ஆற்று நடை. நோய் தீர்ந்தார், வறுமை தீர்த்தார், 100க்கு 100 பேரும் ஓய்வின்றி கலப்பை தூக்கி உழவு பண் பாடலானார். சேய்களின் மகிழ்ச்சி கண்டு சிலம்படி குலுங்க ஆற்றுத்தாய் நடக்கின்றாள். வையம் தழைக்கவே தழைக்க என்றே. ஆஹா, எத்தனை அருமையான கவிதை வரிகள்! மொழியை மேலும் வளர்க்க எங்களை ஊக்கப்படுத்தி எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி உங்க ஆதரவை தெரிவிங்க. வேறு ஏதாவது கவிதை தொகுப்பு வாசிக்கணும்னா கமெண்ட்ல சொல்லுங்க. தமிழ் வாழ்ந்தால் தமிழர் வாழ்வு உயரும். நன்றி.